காலைதோறும் புதியவை தேடி வரும் தகப்பன். பிப்ரவரி 5. நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். ரோமர் 5:8. எர்னஸ்ட் கெமிங்கோ என்பவர் தி கேபிட்டல் ஆஃப் தி வேர்ல்டு என்கிற தலைப்பின் கீழாக அநேக கதைகளை எழுதியுள்ளார். அதில் ஒரு தந்தை மகன் உறவை குறித்து அவர் எழுதியுள்ள கதையை இந்த நாளில் வாசிப்போம். ஸ்பெயின் நாட்டில் மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக காணப்பட்ட பெட்ரோ என்பவருடைய மகன் பக்கோ. இவர் தந்தைக்கு ஒரே மகன். தந்தைக்கும் மகனுக்கும் அடிக்கடி ஏற்பட்ட வாக்குவாதங்களால் அவர்களுக்கு இடையே காணப்பட்ட உறவு இனிப்பானதாக இல்லை. தந்தையிடமிருந்து ஆஸ்திகளை பெற்றுக்கொண்டு வேதாகமத்தில் பார்க்கக்கூடிய இளைய குமாரனைப் போல தன்னுடைய வாழ்க்கையை தானே பார்த்து கொள்கிறேன் என கூறி பிரிந்து சென்றான். மகன் சென்ற பிறகு தந்தைக்கு மனது கேட்கவில்லை. எப்படியாவது தன்னுடைய மகனை கண்டுபிடிக்க வேண்டும் என தன்னுடைய வேலை ஆட்கள் மூலமாக எல்லா இடங்களிலும் தேடினார். ஒரு கட்டத்தில் அவரே அநேக இடங்களுக்கு சென்று தேட ஆரம்பித்தார். ஆனாலும் பலன் கிடைக்கவில்லை. எனவே அவர் தன்னுடைய மகனை குறித்ததான அறிவிப்பை செய்தித்தாளில் வெளியிடுவது என தீர்மானித்தார். ஸ்பெயின் நாட்டின் மிக பிரபலமான செய்தி நாளேடான தி மேட்ரிட் செய்தித்தாளில் தன்னுடைய மகனுக்கான ஒரு செய்தியை விளம்பரப்படுத்தினார். அந்த செய்தி என்னவென்றால், அன்பான பக்கோ, இந்த செய்தியை படித்த பிறகு செய்தித்தாள் அலுவலகத்தில் வந்து நாளை மதியம் என்னை சந்திக்கவும். உன்னுடைய எல்லா தவறுகளையும் மன்னித்து விட்டேன் என்பதே. பக்கோ என்பது ஸ்பெயின் நாட்டில் பயன்படுத்தப்படும் பரவலான பெயர். எனவே அநேகர் அந்த பெயரை உடையவர்களாக இருப்பார்கள். செய்தி வெளியான அந்த நாளின் மதிய வேளையில் மகனை சந்திக்க வந்த தந்தைக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்திருந்தது. பக்கோ என்கிற பெயரை உடைய தந்தையோடு சண்டை போட்டு வீட்டை விட்டு வெளியேறின 800 நபர்கள் அந்த அலுவலகத்தின் முன்பாக மன்னிப்பு பெறுவதற்கு காத்திருந்தார்கள். அத்தனை நபர்களும் தந்தை தன்னை தேடுகிறார் என தெரிந்த மாத்திரத்தில் மன்னிப்பை பெற வேண்டும் என்கிற உணர்வோடு அங்கு காணப்பட்டார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றளவும் ஆவியானவர் மூலமாக நம்மை அவர் தேடிக்கொண்டே இருக்கிறார். மன்னிப்பதற்கு அவர் ஆவலோடு காத்திருக்கிறார். ஜெபம். என்னை தேடி வந்த என் அன்பு ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆமீன்.